ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம கொள்ளு சுண்டலும் கொள்ளு ரசமும் வச்சுருந்தோம். அது எப்படி வச்சோன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்துட்டு கொள்ளை நைட்டே ஊற வச்சுட்டு அதை வந்து காலையில் நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு ஒரு 5-6 விசில் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அதுக்கு வெங்காயம் காஞ்சி மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த கொள்ளு பருப்பையும் போட்டுட்டு தேவையான உப்பை போட்டு அதில் வந்து கேரட்டு தேங்காய் போட்டிங்கன்னா ரெடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு அந்த தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணியிலையே தக்காளியும் புளியும் போட்டு நல்லா கரைச்சிட்டு கொஞ்சம் சீரகம் மிளகு பூண்டு இதெல்லாம் இடித்து போட்டு ரசம் வச்சாச்சு. கொள்ளு ரசமும் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.